ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय नंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय चैतन्य जय नित्यानंदा जय जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஹரே கிருஷ்ணா ஓம் தத் சத். ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். எங்க போச்சு புக்குன்னு தெரியல, எங்க சைத்தன்யா காணும். 31 நரஹரி ராகு அமரா பக்தகான சங்கே ஏயி தீன காரிய சதா கரஹ தீன ஜானே. ஹரே கிருஷ்ணா. रघुनंदन रे कर्जा कृष्ण रे सेवन कृष्ण सेवा வீணா இகாரா அந்நியனாகி மன. மேலும் ரகுநந்தனரின் கடமை எப்போதும் பகவானின் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுவதாகும். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்வதை தவிர அவருக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. மாதாஜி அடுத்தது படிக்கணும். யாரு ரகுநந்த்? அடுத்ததா? ஓகே, யார் ரகுநந்தா? அவருடைய பையன் பையன் கரெக்டா. சோ அவரோட பையன் இதுலதான் வந்து யாரு சாரி யார் தந்தை அப்படின்னு கேட்டு அவரு ஒரு கேள்வியும் கேட்பாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஒரு செகண்ட் இதை மூடிட்டு அடுத்து சித்திரலேகா மாதாஜி படிப்பாங்க அடுத்து. ஓகே, நெக்ஸ்ட் படிக்கணும். நீங்களா 133 அதுவா சொன்னீங்களா? இல்ல ஆமா மாதாஜி. மாதாஜி 132ல அந்த பேராகிராஃபுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது ஓகே, அந்த பேராகிராஃப் நிறுத்திட்டோம், நம்ம படிக்கல. ஓகே, ஆமா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மாதாஜி. என்ன பண்ணாரு? அவர் வந்து 3 டியூட்டி சொன்னாங்க, 3 டிஃப்ரெண்ட் பீப்புளுக்கு. ரைட், அது நான் டிரான்ஸ்லேஷன் பர்பட்டே படிக்கல. யாராவது பர்பட் படிங்க. இப்போ அன்னைக்கு தானிஷ் மேம் வந்தாங்க, நிறுத்திட்டேன். பர்பட் படிக்கல. नरहरि रघि हमारा भक्त गण सने ஏயி தீனே கஜா சதா கரக தீன ஜனே. அதனை தொடர்ந்த ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு நரஹரிக்கு கட்டளையிட்டார். நீங்கள் இங்கேயே என் பக்தர்களுடன் தங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இவ்விதமாக நீங்கள் மூவரும் பகவானின் சேவையில் இந்த 3 கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். பொருளுரை: ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு 3 வேறுபட்ட நபர்களுக்கு 3 கடமைகளை நியமித்தார். முகுந்தரின் கடமை பணத்தினை சேகரிப்பது, தர்மத்தை பின்பற்றுவதும் ஆகும். நரஹரியின் கடமை பகவானின் பக்தர்களுடன் இருப்பதாகும். ரகுநந்தரின் கடமையோ கோயிலில் பகவானின் தொண்டில் ஈடுபடுவதாகும். இவ்வாறாக ஒருவர் கோயிலில் சேவை செய்கிறார், மற்றவர் தம்முடைய தொழில் கடமையை முறையாக நிறைவேற்றி பணம் சம்பாதிக்கிறார். மற்றொருவர் பக்தர்களுடன் இருந்து கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்கிறார். மேலோட்டமாக பார்த்தால் இந்த 3 விதமான செயல்களும் வேறுபட்டவையாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவை வேறுபட்டவை அல்ல.
கிருஷ்ணர் அல்லது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை மையமாக வைக்கும்போது ஒவ்வொருவரும் பகவானின் வெவ்வேறு செயல்களில் ஈடுபட முடியும். இதுவே சைதன்ய மகாபிரபுவின் தீர்ப்பாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். கிருஷ்ணர் வந்து பகவத்கீதால வந்து சொல்றாரு அதாவது கர்ம என்ன தியாகம் செய்யணும், தியாகமா சந்நியாசமா? இப்போ தியாகத்துக்கு டெஃபினேஷன் கரெக்டா சொல்லணும்னா, கர்மத்தை விடணுமா இல்ல கர்ம பலனை விடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அர்ஜுனர் கேட்பாரு. எந்த சாப்டர்ல கேட்பாரு பகவத்கீதால? 5 மாதாஜி. 5 இல்ல 5 மாதாஜி. ஆஹா, 2ல தானே கேட்பாரு. கர்ம யோகத்தில் இல்ல Third chapter, நோ Mataji. செகண்ட் சாப்டரா மாதாஜி? இல்ல. 18 சாப்டர்ல ஓப்பனிங் ஸ்லோகாவே அதான். மத்த ஸ்டூடெண்ட் சொல்லனா பரவாயில்ல, என்னோட பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட் சொல்லாததான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எதுக்குன்னா நம்ம இப்பதான் பேசிட்டு இருக்கோம் அது. சோ கர்ம சந்நியாசமா இல்ல கர்ம பல சந்நியாசமா? பேசிக்கலி கர்ம தியாகம் ஆர் கர்ம பல தியாகம் எதை விடணும் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து சொல்வாரு கர்ம பல தியாகம் செய்யணும். ஏன்னா பேசிக்கலி நம்ம பாடி இஸ் மென்ட் டு ஆக்ட். ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ வயதானவங்க அப்படியே நீங்க எல்லாருமே நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, பாட்டன் பாட்டி முத்தாத்தாலாம் ஒரு மூலையில உட்காந்து கம்முன்னு இருப்பாங்களா? நம்ம சொல்லுவோம் சிவனே இருக்க கூடாது, ஆனா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்க எல்லாரோட ஆத்மாவே வந்து வெரி ஆக்டிவ். அதனால நம்ம இங்கிலீஷ்ல கூட யாராவது இறந்து போயிட்டா ரொம்ப ஸ்டைலா ஆர்ஐபி அப்படின்னு போடுவோம். ஆர்ஐபி யாராவது சொல்ல முடியும்? என்ன மாதாஜி? 6 ஆர்ஐபி அப்படின்னு இறந்து போட்டு Rest in வெரி நைஸ். அது தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா ஆத்மா ரெஸ்டே ஆகாது. ஏன்னா லாஜிக்கலி ஆத்மா பொறுத்த வரைக்கும் இட்ஸ் பேசிக்லி வெரி ஆக்டிவ். அதனால அந்த ஆத்மா வந்து எப்பவுமே வந்து அந்த அந்த ஆக்டிவ் நிலையில இருக்கும். அதுக்கு அது கொடுக்கலன்னா அதுக்கு பிரச்சனை. அதனால அதை வந்து எங்கேஜ் பண்ணிதான் ஆகணும். இது வெரி இம்பார்ட்டன்ட். அதனால இவர் 3 விதமான என்கேஜ்மெண்ட் சொல்றாரு. ஏன்னா முகுந்தா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கர்ம பலனை தியாகம் செய், நீ கர்மத்தை செய், சம்பாரி ரைட் முறையில, ஆனா அந்த பலனை தியாகம் செய் அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரகுநாதரை வந்து நீ வந்து கோயில் சேவையில பண்ணு. இது வந்து என்ன கோயில் சேவைனா ஃபுல்லி டெடிகேட்டட், ரைட்? நம்ம வந்து 12 சாப்டர்ல பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அவர் வந்து டைரக்டா வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லா நம்ம பார்த்தோம். என்னத்தை பார்த்தோம்? ஆண்டவனை தான் அப்ரோச் பண்ணணும். டைரக்டா வந்து நீ பண்ணனா ரொம்ப ஈஸி. அதாவது அவரே சொல்றாரு, அனன்ய சேதா சததம் யோமாம் ஸ்மரதி நிச்சய தஸ்லாஹம் சுலபம் பார்த்தா நித்திய யுக்த யோகித்த 8th சாப்டர்ல சொல்றேன். அனன்ய சேத்தை எப்பவுமே 24/7 கிருஷ்ணரை நினைச்சு கொண்டிரு அப்படின்னு. 12 சாப்டர்ல சொல்வாரு, அப்படி நீ நினைச்சேன்னா நீ என்னை வந்து அடைவ ரொம்ப ஈஸின்னு. அந்த கேட்டகரியில வந்து ரகுநந்தனர் 3வதுல ஃபர்ஸ்ட், ரைட்? எப்பவுமே பாத்தீங்கன்னா மையேவ மன ஆதர்ஷ மயி புத்தம் நிவசிஷ்யசி மையேவ அத ஊர்துவம் அசம்சய அப்படின்னு போட்டா ஃபுல்லா. இப்போ எல்லாருமே இந்த 3 கேட்டகரியில வருவாங்க. பட் எக்ஸ்டர்னலி நம்மளுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும்ன்றதால, ஏன்னா முகுந்தா வந்து டாக்டராகவும் இருக்காரு, அதனால அவர் அதையும் பார்ப்பாரு. இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அத சித்தம் சமாதாத்தும், நீ 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸா பாரு அப்படின்னு சொல்றாரு, நம்மளுக்கு சொல்றாரு. இப்போ 3வது அவர் என்ன சொல்றாரு? அபியாச யோகேன தத்தோ நான் இச்சாப்தும் தனஞ்சயா. அப்படின்னா அபியாச யோகா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி நீ வந்து என்ன பண்ற, எனக்கோசம் செய். மத் கர்ம பரமம் பவா அப்படின்னா என்னோட பரமம் எப்போ அன்ப மத் கர்ம கிருத் மத் பரமம், என்னக்கோசம் சேவை செஞ்சேன்னா அபியாச யோகேன தத்தா மாம் இச்சாப்தும் தனஞ்சயா. அப்படி பண்ணனா மத் கர்மக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நீ கர்மத்தை விடு. குர்வன் அப்பி அரவாப்சி, அந்த மாதிரி விட்டனா என்னை வந்து அடைவ அப்படின்னு சொல்றாரு. அதை முகுந்தாவை ஃபாலோ பண்ணுவாரு. ஆப்வியஸ்லி இவங்க 3 பேருமே ஐ பிளாட்ஃபார்ம், நான் உங்களுக்கு புரியறதுக்கோசரம் சொல்றேன். சோ அதாவது கர்மத்தை செஞ்சு பலனை கிருஷ்ணர் கொடுத்தாலும் அதே 3மே ஃபாஸ்ட் ட்ராக்ல தான் போகுது. இதை ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்கணும். சோ 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா சித்ரா மாதாஜி சொன்னாங்க பகவான் ரியலைசேஷன்ல தான் 3 பேருமே இருக்காங்க. அதுலயும் அனன்யா பக்தி பண்றாங்க. அந்த அனன்யா பக்தியிலேயே ஒருத்தர் டெம்பிள் டைரக்ட் சேவை, இன்னொருத்தங்க பார்த்தாங்கன்னா டிவோட்டியோட என்கேஜ் பண்றது, சாது சங்கா சர்வ சிருஷ்டி கோய் லவ மாத்திர சாது சஞ்சா சர்வ சிருஷ்டி ஆயா. சோ ஒரு லவ ஆனா ஒரு 1/11th மினிட் வந்து செகண்ட் வந்து பண்ணக்கூடும் டிவோட்டியோட பக்தி வரும். சோ அவர் அந்த மாதிரியும் முகுந்தாவை நீ பண்ணு. ஏன் முகுந்தாக்கு அந்த ரோல் கொடுக்குறாரு, நீ போய் சம்பாரிச்சிட்டு வான்னு? அவர் டாக்டரா இருக்காரு. மாதாஜி. கரெக்ட். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டரா இருக்கிறார். சோ மாதாஜி அப்ப அது வந்து பௌதீகத்துல எல்லாம் போயிடும் மாதாஜி. பணம் சேகரிக்கிறது வெரி நைஸ் சம்பாதிக்க கேள்வி பத்மா மாதாஜி. பௌதிக செயல்ல தானே போகுது. ஆமா, பௌதிக செயல் செய்.
மாதாஜி அது வந்து பிற மக்களுக்குமே அது ஒரு சேவையாட்ட செய்யறாங்க மாதாஜி. பணமும் அதை சம்பாதிக்கிறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மெயினா மாதாஜி. வந்து பௌதிக செயல் பத்மா மாதாஜி சொன்னதா கரெக்ட் ஆன்சர். ஆனா என்ன அவர் வந்து அந்த பௌதிக செயலை ஆன்மீகமாக்குறாரு. எப்படின்னா பணத்தை கொண்டு வந்து கிருஷ்ணர் கான்சியஸ்ல கொடு. ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம பிரபுபாதா எல்லாருமே கூட வந்து பாத்தீங்கன்னா ப்ரீச் பண்றச்சே எல்லாருமே நீங்க சன்னியாசம் எடுத்துட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. நீ இதை பண்ணு. இன்ஃபேக்ட் நாமினிஸ்டர் பிரபு கூட ஒரு பையன் வந்து நான் சன்னியாசியா சேர்றேன்னு ஒரு பையன் வந்து சேரச்சே அவர் வந்து இல்லம்மா நீ கல்யாணம் பண்ணிட்டு கிராஸ்தா ஆசிரம்ல போய் பண்ணு அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்து எதுக்கு நான் இதை சொல்றேன்னா ஒருத்தருக்கு வந்து யாரோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு ஒரு குருக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாரு. பௌதிக ஆசத்துல நம்ம போயிடுவோம். ஆனா முகுந்தா வந்து போக மாட்டாரு. அவர் ஆல்ரெடி ரொம்ப எக்ஸால்டட். அதனால்தான் அந்த ராஜ சபையிலேயே மயங்கி விழுந்தாரு. ஞாபகம் இருக்குங்களா? இருக்கு மாதாஜி. அந்த மயிலறை ஆமா எடுத்து மாதாஜி. வீசும்போது அப்படியே அதை பார்த்துட்டு ஆஹ் விழுந்துருவாங்க. மயங்கி விழுந்து என்ன சொன்னாரு? அவருக்கு என்ன ப்ராப்ளம்? எதனால மயங்கி விழுந்தேன்னு சொன்னாரு? எனக்கு பிக்ஸ் இருக்குன்னு சொல்றாரு மாதாஜி. ஃபிட் வரும், எப்பயாவது கரெக்ட். வரும். எபிலப்சி. நம்ம தெரிஞ்சுக்கணும். இதான் எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்கும் நம்மளுக்கும் டிஃபரன்ஸ். நம்ம வந்து ஏதாவது நானாலே நான் வந்து வெரி எக்ஸால்டட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவங்க அந்த பேட்டர்ன்ல அவங்க வந்து நிஜமாவே வந்து பாத்தீங்கன்னா பக்தி என்ற விஷயத்துல ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்க. அதனால அவங்க வந்து டைரக்டா இது பண்ணோம்ன்றத அவரு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம போறோம். सार्वभौमा மாதாஜி विद्या विचाष्पति दुई बाई दुई जानी कृपाकारी कहे न दोषानी. हरे कृष्णा. மாதாஜி சொல்ல சித்திரலேகா மாதாஜி வாசிக்கட்டும் மாதாஜி. சொல்ல சொன்னீங்க. कृपा करी कहने को सामी. हरे कृष्ण माता. ट्रांसलेशन पढ़ेंगे चित्रा माताजी. Translation. Out of his costless mercy, Sri Chaitanya Mahaprabhu gave the following directions to the brothers Sarvabhauma Bhattacharya and Vidya Vachaspati. வாசஸ்பதி. சர்வபாமாக்கும் வித்யா வாசஸ்பதிக்கும் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க? எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வருது. தாரு ஜல ரூபே கிருஷ்ணா பிரகட சம்பிரதி தர்ஷன ஸ்நானி கரே ஜீவேர முக்கதி. ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் ஜல ரூப கிருஷ்ணா பிரகட மாதாஜி ஒண்ணு படிச்சீங்கல்ல, அடுத்தது வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா. அடுத்து எஸ். படிக்கட்டும் மாதாஜி. நான் சொல்லணும்னா சொல்றேன் மாதாஜி. வேறவங்க படிக்கிறாங்க. செல்லகுமார் மாதாஜி படிக்கட்டும். பிரபுஜி படிக்காதவங்க படிக்கட்டுமா பிரபுஜி? இல்லைன்னா கலாராணி மாதாஜி படிங்க. சாந்தி மாதாஜி. ஏன்னா நாங்கெல்லாம் எங்களை எல்லாம் படிக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க மாதாஜி சிலர். அதனாலதான் சொல்றேன். நம்ம பாசிட்டிவா எடுக்கலாம். சோ நீங்க தான் சான்ஸ் கொடுக்குறீங்களா, சான்ஸ் கொடுக்கச்சே எடுக்கணும் உங்க. ஹரே கிருஷ்ணா. அதுதான் சொல்றேன். சாந்தி மாதாஜி. ஓகே. அப்புறம் நம்ம ராஜேஸ்வரி நான் மாதாஜி படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. 134 தானே மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. ஜாரு ஜல ரூப கிருஷ்ணா பிரகத சம்பிரதி தர்சன ஸ்தானி கரே ஜீவரே முகதி. Translation. Sri Chaitanya Mahaprabhu said, in this age of Kali, Krishna is manifest in two forms, wood and water. Thus, by enabling the conditioned soul to see the wood and the bathi in the water, he helps them become liberated. So bathe in the water. Just குளிச்சா ரெண்டாவது வந்து wood பார்த்தா இவர் வந்து லிபரேட்டட் ஆவார். புரியவே இல்லைல்ல நம்மளுக்கு. என்னது அது? எப்படி கிருஷ்ணர் வந்து தண்ணியாவும் மரக்கட்டையாவும் இருக்காரு? மாதாஜி ஜெகநாத் கோயில்ல வந்து அந்த மரத்துல தானே மாதாஜி சாமி செய்யறாங்க. வெரி நைஸ், வெரி நைஸ். ஹரி போல். சோ தாருவனா கட்டை. ஓகே. தாரு பிரம்ம ரூப சாட்சா ஸ்ரீ புருஷோத்தமா பாகீரதி ஹானா சாட்சா ஜல பிரம்ம சமா. அனுஷியா தாரு மாதாஜி. இங்கே வந்து யார் மாதாஜி படிக்கணும்? அனுஷியா மாதாஜி கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. அப்ப சொல்றேன். தாரு படிங்க. பிரம்ம ரூபே சாக்ஷாத் ஸ்ரீ புருஷோத்தம பகீரதே ஹன சாக்ஷாத் ஜல பிரம்மம் சம. பகவான் ஜெகநாதர் மரத்தின் வடிவிலுள்ள சாக்ஷாத் பிரம்மன். கங்கை நதியோ நீரின் வடிவிலுள்ள சாக்ஷாத் பிரம்மன். பொருளுரை. சர்வம் கலௌ இதவ் பிரம்ம. எல்லாம் புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் அல்லது பரபிரம்மனின் சக்தியே என்று வேதங்கள் வலியுறுத்துகின்றன. பிரஸ்ய பிரம்மண சக்தி ததேதம் அகிலம் ஜெகத்.
எல்லாம் பரபிரம்மனுடைய சக்தியின் தோற்றங்களே. சக்தியும் சக்திமானும் சமம் என்பதால் உண்மையில் எல்லாம் கிருஷ்ணரே, எல்லாம் பரபிரம்மனே. இதனை கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9.4 உறுதி செய்கிறார். மயாத்ததம் இதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நாத்தாகம் தேஷ்வ வஸ்திதக. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றனர், ஆனால் அவர்களில் நான் இல்லை. கிருஷ்ணர் தமது அருவரூபத்தின் மூலமாக பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ளார். அனைத்தும் பகவானுடைய சக்தியின் தோற்றங்களே என்பதால் பகவான் தம்மை எந்த சக்தியின் மூலமாகவும் நேரடியாக வெளிப்படுத்த முடியும். இந்த யுகத்தில் பகவான் மரத்தின் உருவில் பகவான் ஜெகநாதராக தோன்றியுள்ளார். நீரின் உருவில் கங்கை நதியாக தோன்றியுள்ளார். எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இரு சகோதரர்களான சர்வபௌம பட்டாச்சாரியாருக்கும் வித்யா வாசஸ்பதிக்கும் பகவானை ஜெகநாதரையும் கங்கை நதியையும் வழிபடும்படி கட்டளையிட்டார். ஹரே கிருஷ்ண மந்திரி. வெரி நைஸ். ஹரி போல். சோ பேசிக்கலி கங்கை ஃபார்ம்ல இருக்காருன்றது நம்மளுக்கு தெரியும். உட்டு ஒத்துக்கலாமா? ஒரு உட்டை போய் நம்ம கும்பிடுறது பௌதிகம் தானே? இல்ல மாட்டேன். அவங்க பகவானே அது மாதிரிதான் நம்ம அதை செய்ய சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்குமே இருக்கேன்னு சொல்லியிருக்காருல்ல மாதாஜி. ஆமா, எல்லாத்துலயும் இருக்கேன்றாரு. அப்ப நான் வந்து என்னது என்னோட பேங்கிள்ல நான் கூட வச்சு கும்பிடலாமே. அந்த முறைப்படி முறைப்படி கும்பிடணும். சோ பேசிக்கலி அச்ச விக்கிரகா வந்து 8 விதத்துல பண்ணப்பட்டிருக்கு. வுட், ஜுவல், வாட்டர், ரைட்? அந்த மாதிரி நிறைய மெட்டல், அப்புறம் ஸ்டோன், மட், கிளே, ரைட்? கடைசியில வந்து வாட்டர் அண்ட் மைண்ட், அது கூட ரைட். இந்த மாதிரி எல்லாமே பௌதிகமா இருந்தாலும் அவர் வந்து அதை ரெப்ரசன்டேட்டிவா வைக்கிறாரு. சோ அதுவும் அவரோட அவதாரம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதுல பண்ணலாம் அப்படின்றதால வுட்ல பண்ணவரும் கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்வபௌம கரதாரு பிரம்ம ஆராதனா வாசஸ்பதி கரஜல பிரம்மேர சேவனா. கலாவதி படிக்கிறேன். சரி, நான் சொல்லல மாதாஜி, படிக்கிறவங்க படிக்கட்டும். ஜானகிராமன் பிரபு படிங்க பிரபு. சர்வபௌம கரதாரு பிரம்ம ஆராதனா வாசஸ்பதி கர ஜல பிரமேர சேவனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சர்வபௌம பட்டாச்சாரியரே, நீங்கள் புருஷோத்தமரான பகவான் ஜெகநாதரின் வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். வாசஸ்பதி அன்னை கங்கையை வழிபடுவதில் ஈடுபட வேண்டும். வெரி நைஸ். ஏன் பைரங்கதி, ஐ மீன் இதுக்கு முன்னாடி வருஷா இல்ல அதுக்கு முன்னாடிதான் பாகீரதி அப்படின்னு யார சொல்றாங்க? கங்கை. ஏன் பாகீரதின்னு சொல்றாங்க? ஏன் பாகீரதின்னு சொல்றாங்க? பகீரதன் தான் கொண்டு கரெக்ட். ஆமா, வெரி நைஸ். ஆமா, அதனால அந்த கான்டெக்ட்ல சொல்றாங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து கேட்க போறேன். இப்போ வந்து நம்ம வந்து யோகால எத்தனை டைப் இருக்கு? ஓகே, அஷ்டாங்க யோகா 8 அஷ்டா யோகா. ஓகே, நோ ப்ராப்ளம். பட் ஜெனரலா பாத்தீங்கன்னா நான் சொல்றது 4 பிராட் கிளாசிபிகேஷன்ஸ். அது என்ன? கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்ட யோகா, பக்தி யோகா. ஹரிபோல். வெரி நைஸ். கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா அண்ட் பக்தி யோகா, ரைட்? இந்த 4 கேட்டகரி இருக்கு. ஃபுல் அட்டென்ஷன். ஓகே, இப்போ கர்ம யோகான்றது வந்து டெக்னிக்கலி வந்து கர்ம காண்டால இருந்து எக்ஸ்டெண்ட் ஆன ஸ்டேஜ். அதை விட்டுட்டோம்னா இந்த 3 தான் ஆக்சுவலா பக்தி, டிரான்சென்டென்டலிஸ்ட் பக்தி என்ற ஸ்டேஜ்ல வரும். ஓகே, நம்ம வந்து ஞான யோகி என்ன ரியலைஸ் பண்றாரு? ஜோதியை ரியலைஸ் பண்றாரு, பிரம்மன் ரியலைசேஷன். அஷ்டாங்க யோகி பரமாத்மா ரியலைசேஷன். பக்தி யோகி சேவா பண்றது, எப்பவுமே கிருஷ்ண கான்ஷியஸ். ரைட், கிளியர். நம்ம என்ன லெவல்ல இருக்கோம்? கர்ம யோகா. ஓகே, கர்ம யோகத்தை விட்டுருங்க. பட் நம்ம எதை ஃபாலோ பண்றோம்?
ஓகே, நம்ம பக்தி யோகாவை ஃபாலோ பண்ணணும். இதுல வேற யாருக்காவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்ல இல்ல மாதாஜி. மாதாஜி. எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கு மாதாஜி. இல்ல ஒரே ஒரு செகண்ட். என்ன ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணிட்டு இருக்கோன்றத பத்தி கூட கேட்கல. வாட் ஷுட் வி ஃபாலோ? பக்தி ஃபாலோ யோகா பக்தி தான் யோகா பக்தி மாதாஜி. யோகத்தை நம்ம அப்போ கொஞ்சம் கைகூட கொஞ்சம் இருக்கும் நம்ம எல்லாத்துலயுமே, அது ஓகே. சோ பக்தி யோகா ஃபாலோ பண்ணணும். இப்போ இதை முடிச்சுட்டா அது, அதை முடிச்சுட்டா அது அப்படின்னு கிருஷ்ணர் ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்ல மாதாஜி. இல்ல இல்ல இல்ல. அப்படிலாம் So சொல்லலாம். coming back to the main question, பிரம்மன், பரமாத்மா, பகவான் ரியலைசேஷன்ல எதை நம்ம எடுக்கணும்? பகவான். பகவான் இதுதான் பகவானை தான் எடுக்கணும். பகவான் தான் எடுக்கணும் மாதாஜி. அதெல்லாம் கஷ்டம். ஆண்டவனே என்னன்னு தெரியலனாலும் பகவானை தான் குழந்தைகிட்ட நம்ம என்ன, எடுக்கணும். ஆண்டவனே என்னன்னு தெரியல அப்படின்னாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன பேசுவோம்? சாமி பகவான் கும்பிடும்போது தான் பேசும், பரமாத்மா பத்தி தான் ஹரிபோல், பேசும். வெரி நைஸ். எத்தனை பேர் பக்தியில அச்சிந்த பேத அபேதா பிலாசபி தியரி படிச்சுட்டு கிளாஸ்க்கு வந்திருக்கோம்? கிளாஸ்க்கு வர்றது இல்ல, பக்தியில இப்போ ஈடுபாடு இருக்கும். அச்சிந்த பேத அபேதா பிலாசபி இன்னும் என்னன்னு நம்மள யாருக்குமே கரெக்டா புரியாது. கரெக்டா, ஏன்னா அதான் அச்சிந்த. புரியுது இல்ல மாதாஜி, புரியும். தெரிய மாட்டேங்குது. தியரிட்டிக்கலி புரியும், பட் கான்செப்சுவலி எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் நான் வந்து அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி புரிஞ்சுக்கிட்டு பக்திக்கு வரல. யாரெல்லாம் அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி புரிஞ்சு பக்திக்கு வந்தீங்க? அது அப்படியெல்லாம் வர்ற அப்படியெல்லாம் பக்தர்கள் வரல அப்படி தெரியாது. வரல மாதாஜி. ரைட். சோ அப்படின்னா பேசிக்லி என்னன்னே தெரியாது மாதாஜி. தேங்க்யூ ஆரம்பத்துல இருந்து. மாதாஜி. சி வெஸ்ட். சோ நம்ம எல்லாருக்குமே வந்து அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்தோம். எதுக்கு சொல்றேன்னா, பேசிக்லி பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன், பகவான் ரியலைசேஷன் நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். இதுல நியோஃபைட்டா இருக்கும். ஓகே, இது எப்படி நம்ம வந்தோம் அப்படின்னா, நம்ம எந்த சாதனை பக்தியில இருக்கோம்? வைதி சாதனை வைதி பக்தி சாதனை பக்தி. வைதி சாதனை பக்தியில இருந்து நம்ம போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வைதி சாதனை. இப்போ வைதி சாதனை பக்தியில தான் எல்லாருமே இருப்பாங்க, ஞானி, அஷ்டாங்க யோகி அண்ட் பக்தா. இப்போ வைதி சாதனை பக்திக்கு முன்னாடி ஸ்டேஜ் போலாம். எப்படி நம்மளுக்கு வைதி சாதனை பக்தியில வரத்துக்கு நம்மளுக்கு ரூட் வந்துச்சு? கேட்டிருப்போம் நம்ம கடவுள் மேல நம்பிக்கை மாதாஜி. சாதனா பக்தி. சாதனா பக்தி. சாதனை. சாதனா பக்தி பண்ணணும் நம்மளுக்கு எப்படி தோணுச்சு? இதே அதான் கேள்வி நான் ஒரு மாதாஜி. 5 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன். ப்ரையர் அதாவது கேட்டு கேட்கணும்னு எப்படி தோணுச்சு? யாராச்சும் ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க பக்த சங்கம். மாதாஜி. வெரி நைஸ், வெரி பக்த சங்கம். யாராவது ஒருத்தர் பக்த சங்கம். சொல்றாங்க. தட் யாராவது ஒருத்தங்க சொன்னது இஸ் கால்ட் அக்ஞாத சுக்ருதி. ரைட்? யாரோ ஒருத்தர் சொன்னதுக்கு ரீசன் அக்ஞாத சுக்ருதி. அந்த அக்ஞாத சுக்ருதி வரதுக்கு என்ன ரீசன்? நமக்குள்ள போன பகவான் ஜென்மத்துல அந்த இது இருக்காரு கிடைச்சிருக்கணும் மாதாஜி. நமக்கு. நம்ம சொரூபமே அதான் மாதாஜி. பகவான் சொரூபம் தானே. போன இதுல நம்ம பகவான் கருணை. யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் நம்ம பண்ணிருக்கோமா? இப்ப சர்வ இருக்கிறத பிரபு ஒண்டி சொல்லு. சொல்லுங்க. ஒரே செகண்ட் பிரபு சொல்லாதீங்க. சர்வ பிரபு கரெக்ட் ஆன்சர் சொன்னாங்க. அவர் என்ன சொன்னாரு? பகவான் நீங்க கருணை. சொல்லாதீங்க பிரபு. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. பகவானோட mercy. பகவானோட mercy. மர்சி, பர்ஃபெக்ட். ஏன்னா அவர் 2 தடவை சொன்னாரு, 3 தடவை சொல்ல நம்ம கேட்கறது இல்ல. பகவானோட மர்சி, ரைட்? அவரோட கருணை, போத் பகவான் அண்ட் டிவோட்டி, ரைட்? மோர் அப்ரோப்ரியேட்லி டிவோட்டி. ஏன்னா கருணை வந்து கிருஷ்ணர் ஈக்குவலா காட்டணும். அதனால அவர் இனிஷியலா காட்டுவாரு ஈக்குவலா தான். பக்தர் ஆன அப்புறம் தான் அவர் ஃபுல் மர்சி. சோ அவரோட மர்சியும் இருக்கு, பட் பேசிக்லி டிவோட்டி. அதான் மகத் சேவையா பண்ணுவோம்ல, அந்த மகத் சேவைக்கே அவரோட காஸ்ட்லெஸ் மர்சினால வரும். இப்போ இந்த காஸ்ட்லெஸ் மர்சினால நம்ம வந்து சாது சங்கா நிறைய பேர் சொன்னீங்க. அந்த அசோசியேஷன் யார்கிட்ட நடக்கலாம்? எந்த சாது கிட்ட நடக்கலாம்? எந்த விதமான சாது கிட்டயா நடக்கலாம்? ஞானி கிட்டயாவது நடக்கலாம். அஷ்டாங்க யோகி கிட்ட சான்ஸ் இல்லை, ஏன்னா அவர் தனியா போயிடுவார். ஓகே, அப்படி இருந்தும் நடக்கலாம். பக்தர் கிட்ட நடக்கலாம். நம்ம எல்லாம் வந்து புண்ணியம் பண்ணிருக்கோம், டைரக்டா பக்தர் கிட்ட வந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஸ்ட்ரெயிட்டா பகவான் ரியலைசேஷனுக்கு போறோம். ஐ ஹோப் சர்வ பிரபு கேட்டார், ஃபர்ஸ்ட் படிப்படியா போகணுமா? இல்ல, யூ கேன் கோ இன் டு எனி லெவல். உங்களோட ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் யார் மூலமான்றதுல ஸ்டார்ட் ஆகும். ஐயோ மாதாஜி, தெரியாதனமா நான் வந்து ஒரு ஞானி கிட்ட மாட்டிக்கிட்டேனே, பரமாத்மானா என்னோட பேட் லக். டோன்ட் வரி. அப்படி நீங்க வந்தாலும் 2 சான்ஸ் இருக்கு. ஒருவேளை ஒரு ஸ்ட்ராங் டிவோட்டியை மீட் பண்ணீங்கன்னா யூ வில் மூவ் ஃப்ரம் அந்த பிரம்மன் ரியலைசேஷன்ல இருந்து பகவானுக்கு. இங்க நிறைய பேர் அது இருக்காங்க. சித்ரா மாதாஜி வாஸ் ஒன் எக்ஸாம்பிள். அவங்களே சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் பிரம்மன் ரியலைசேஷன்ல இருந்தேன், ஆனா ஸ்ட்ராங் டிவோட்டி கனெக்ட். எனக்கு தெரிஞ்சு இட் குட் பி நாமனிஷ்ட பிரபு அண்ட் மங்களூர், பட் வேற யாராவது கூட இருந்திருக்கலாம் பகவான் ரியலைசேஷன் போறது. அதே மாதிரி நிறைய பேர். அதனாலதான் பகவத்கீதா படிக்கிறச்சே பரமாத்மனே என்றச்சே நான் சொல்லுவேன், நோ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பரமாத்மன் ரியலைசேஷன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டா அந்த கான்செப்ட் வரும். அப்போ நம்ம டிவோட்டியோட அசோசியேட் பண்றச்சே பகவான். இப்போ நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்னப்பத்துல இருந்தே பகவான் ரியலைசேஷன்ல தான் வளர்ந்துருக்கோம். எப்படி அப்படின்னா, எங்க முன் ஜென்மத்துல யாராவது கனெக்ட் பண்றதே பகவான். சோ பிறந்ததே விஷ்ணு, அப்கோர்ஸ் வைஷ்ணவ்யா. கிருஷ்ணர்னு தெரியாட்ட கூட விஷ்ணுன்றதும் ஃபார்ம்ல தான் கும்பிட்டு இருக்கோம். சோ இத கிருஷ்ணர் வந்து 12
ஐ திங்க் 5 or 7 ஸ்லோகா நம்பர் விட்டுருங்க. கிளேஷோதிகதரஸ்தேஷாம் அவ்யக்தா சக்டசேதசாம் அவ்யக்தா ஹி கதிர் துக்கம் தேகவத்பீர் அவாப்சசி. கிளேஷம் என்னன்னா அது ரொம்ப டிஃபிகல்ட், ரைட்? அவ்யக்தம், அவ்யக்தமானா லைட் ஃப்ரம் கண்ணுக்கு பிரம்ம தெரியாது. ஜோதி, ரொம்ப கஷ்டம் ரீச் ஆவாங்க. அவங்க கடைசியா வந்து ரீச் ஆவாங்க, ரைட்? நாம பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யந்தே. அந்த ஞானவானுக்கு வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக. ரொம்ப ஜென்மங்கள் ஞானி எடுத்து வாசுதேவன் தான் எல்லாம் அப்படின்னு அடைக்கிறவன் ரொம்ப ரொம்ப ரேர். பிரம்மனையே வழிபடுற நம்ம யாரு பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல வழிபடுறத சொல்லி கொடுத்தவர்? வியாசர் மாதாஜி. ராங். நெக்ஸ்ட். சுகதேவ கோஸ்வாமி. ராங். இங்க 2 பேருமே பகவான். சுகதேவ் ஸ்டில் ஓகே, ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது அதுல. நெக்ஸ்ட், அதே நம்ம எந்த ஆச்சாரியா பிரம்மனை பத்தி ஹைலைட் பண்ணி சொல்லி கொடுத்தாரு? சங்கராச்சாரியார் மாதாஜி. ஹரிபோல், வெரி நைஸ் புஷ்பா மாதாஜி. சங்கராச்சாரியா, ரைட்? அவர் என்ன சொல்றாரு கீதா மகாத்மிலே? ஏகே தேவ், கிளியரா சொல்றது என்ன? ஏகே சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம் ஏகோ தேவா தேவகி புத்திர ஏவா ஏகே மந்திரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மானி ஏகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. கிளியரா சொல்றாரா? டவுட்டே இல்ல அவரு. அவரே வந்து என்ன சொல்றாரு? ஒரே ஒரு சாஸ்திரம், கிருஷ்ணர் தேவகி புத்திரன். நீங்க சொல்ற கிருஷ்ணன் பக்கத்து வீட்டு பேர் இருக்கிறோம், அதனால தேவகி புத்திரனான கிருஷ்ணன். ஏகோ தேவா தேவகி புத்திர ஏவா, அந்த ஒரே ஒரு மகன் இவர்தான். ஏகோ மந்திர தஸ்ய நாமானி, நாமம், ரைட்? ஏகோ சேவா பரம் சேவா அப்படின்னு சொல்றாரு. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, aim at the star, you'll reach at the tree top. Correct? நம்மலாம் we will aim at the star and we will reach the star, and the star name is called, the name of the star is called பகவான். Bhagavan. And the place, the dham is called, very nice, and the dham is called கோலோகம். வெரி நைஸ். அன்மியூட் பண்ணிக்கோங்க. கோலோகா விருந்தாவன். நம்ம ஸ்டாரை தான் எய்ம் பண்ணுவோம், ஸ்டாரை தான் ரீச் ஆகும். இது முடியுமா? சாத்தியமா? முடியாது. ஏன்னா நம்மளால முடியாது, ஆனா கிருஷ்ணர் நம்மள முடிய வைப்பாரு, ரைட்? வில், நம்ம வில் 1 inch தான், அண்ட் இன்னொரு 1 inch அவர் தான் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? சோ இதோட மாதாஜி ஏதாவது சந்தேகம்? சந்தேகம் இங்க வந்து பாகவதத்துல 12 பாயிண்ட் மாதாஜி, 12 பாயிண்ட் சொன்னீங்களே மாதாஜி. 12.507 பாத்துக்கோங்க. எனக்கு நம்பர் எல்லாம் மாதாஜி 5. தேங்க் யூ வெரி நைஸ். எஸ் பிரபு. One second மாதாஜி, சர்வ பிரபு பேசிட்டோம். கலியுகத்துல மரத்துலயும் நீர்லயும் இருக்கிறதா பார்த்தோம் இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கலியுகத்துல மரத்திலும் நீர்ல இருக்காருன்னு சொல்ல அவர் நீ இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணு அப்படின்றாரு. ஓகே. இப்ப அந்த ஜெகநாதர் வந்து இப்போ அந்த 8 லோகங்களே பண்ணிருக்கா மாதாஜி? ஜெகநாத் 8 லோக்கல்ல பண்ணல பிரபு. பேசிக்கலி அச்ச விக்கிரகான்றது வந்து கேன் பி டன் இன் எனி ஒன். ஜெகநாத் அந்த ஒன்ல வுட்ல பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம கோயில் போனீங்க வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நீங்க கோயில் போட்டீங்கன்னா மெட்டல்ல பண்ணுவாங்க இல்லையா? நிறைய விக்கிரகங்கள் மெட்டல் விக்கிரகம் இருக்கும். அது கோல்ட்லயும் இருக்கலாம், சில்வர்லயும் இருக்கலாம், பிராஸ்லயும் இருக்கலாம், ரைட்? இப்போ அதே மாதிரி நீங்க வந்து கல்லுலயும் இருக்கும் இல்லையா? ரைட். சோ அதான் ஸ்டோன், ரைட்? நம்ம வந்து மண்லயே பண்ணி வைப்போம் இல்லையா? கிளே, மண் பொம்மை, கிளேலயும் பண்ணி வைப்பாங்க. நகையிலயும் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சில ஜுவல்லயும் பண்ணுவாங்க, லைக் கோல்டு கீல்டு மெட்டல்ஸ், கோல்டு பட் ஜுவல்ஸ், கல், பிரஷியஸ் ஸ்டோன் வச்சு கூட பண்ணுவாங்க, ரைட்? பெயிண்டிங்லயும் பண்ணுவாங்க, ரைட்? அதே மாதிரி மனதாலையும் பண்ணலாம் அப்படின்றதான் சொல்றாங்க. கிளியர்? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து பிகினருக்கு என்ன சொல்லணும்? என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும்? பிரம்மன், பரமாத்மா, பகவான், எதை ஃபர்ஸ்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணணும்? பகவான். அதுக்குதான் நான் இவ்வளவு நேரம் கிளாஸ் எடுத்தேன். பகவான் தான் ஸ்டார்ட் பண்ணணும், ரைட்? பகவான் தான் எய்ம் பண்ணுவோம். எப்பவுமே பகவான புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் ஆகும். பட் யூ வில் நாட் ஸ்டார்ட் வித் ஞான யோகி, அஷ்டாங்க யோகி, பக்தியா, கர்மா. ஓகே, ஞானி, அஷ்டாங்கி அண்ட் பக்தி, எந்த யோகா ஸ்டார்ட் பண்ண சொல்வீங்க?
பக்தி பக்தி யோகம் யோகம் பக்தி யோகம் மாதாஜி. ரைட். கர்ம ஸோ யோகம் பேசிக்கலி யாரா இருந்தாலும் யூ வில் டெல் ஹிம் ஈஸியா பண்றது ஜாயின் பண்ணுங்க, பகவான் பக்தியா பண்ணுங்க. கிருஷ்ணர் ஃபார்ம் கொடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சர்வ பிரபு, ஒரு பொம்மையை கொடுக்குறேன், ஒரு தீபமா கொடுக்குறேன். உங்களால எதை ரொம்ப நேரம் பார்க்க முடியும்? பொம்மைய உண்மையதான் பார்க்க கிருஷ்ணர் முடியும். பொம்மை, ரைட்? யூ கேன் see the பொம்மை மோர் பிகாஸ் யூ கேன் ரிலேட். ரிலேஷன்ஷிப் நம்மளது சம்பந்தம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். கிளியரா? ஹரே மாதாஜி கிருஷ்ணா. ஏன் வந்து wood ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க? ஆஹ் வுட்ங்கிறத ஏன் ஸ்பெசிபிக்கா இதுல சொல்லியிருக்காங்கன்னு கேக்குறேன். உட் ஸ்பெசிபிக்கா சொல்லலாம் இதுலயா? அது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா ஸ்பெசிபிக்கா நீ யூ ஷுட் ஃபாலோ ஸ்டே இன் ஜெகநாத் புரி அண்ட் டூன்றதால உட்னு சொல்லியிருக்காரு அவர். ஜெகநாத் பூரியில இருந்து நீ சேவை செய்யணும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ மங்களூர்ல நம்ம ஜாப் அசைன் பண்றச்சே ஒரு ஜாப் ஒருத்தருக்கு கிளீன் பண்ணுவார், கொடுப்பாரு, ரைட்? அப்போ இந்த ஜாப் நீ பண்ணு அப்படின்னு சொல்றச்சே என்ன பண்ணுவோம், இந்த ஃப்ளோர்ல இரு அப்படின்வோம். அந்த ஃப்ளோர்ல என்ன பண்ணுவோம், நீ இப்போ மல்லிகா மாதாஜி போய் சூப்பர்வைஸ் பண்ண சொல்லுவோம் ஃபுட்டு. நீ கிரவுண்ட் ஃப்ளோர்ல 3rd ரூம்ல இருக்கிறதையும் 3rd ரூம் சொல்லியிருக்கேன், ஏன்னா 3rd ரூம்ல டெய்டி கிச்சன் இருக்கு, அதனால 3rd ரூம் சொல்லியிருக்கோம். கிளியரா? அதே மாதிரி உட்லன்னு அவர் ஏன் ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்காரு, ஏன்னா ஜெகநாத்